ஐயோ அடங்க மாட்டீங்களா டேய் ஊரில் ரொம்ப பேரு மூஞ்சா ஊத்து பாரு ஊரா விட்டு இருப்பா மரட்டு பிசை எல்லாம் உருட்டு கட்டை எல்லாம் பரட்டி பத்தி எடுப்பா சொக்க மாட்டேன்னு சொல்லி பக்க பண்ண பக்கால புடிப்பா பீடா போட்ட மாதிரி பாய கொய்ய பிட்டு டாட்டா காட்டி வருவோம் சம்பவம் செய்யும் வேலைய எல்லாம் 5-6 வாரம் ஒத்திப்பாடு வம்புக்கு யாரும் வந்தாலும் கூட வள்ளலார் போல வணக்கம் பாடு வா சுத்தமா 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 உனக்குன்னு தான் தரவா தரவா உசுர தரவா தூக்கி சொல்லு சுத்தமா